நிகழ்ச்சியில அவரோட வாய்ஸ் வந்து இந்த எஸ்பிபி பாட்டெல்லாம் பாடினார். அன்னைக்கு அந்த மெல்லிசை கலைஞர்களை போய் ஒரு 2 மணி நேரம் உட்கார்ந்துருந்தேன். விநாயகர் சதுர்த்திக்காக வாங்கன்னு கொடுத்துருந்தாங்க. அப்படி ஒரு பாட்டு பாடினாரு. பாடினது நான் எந்திரிச்சு போகவே முடியல. அன்னைக்கே முடிவு பண்ணிட்டு நம்ம ஷாம் தம்பிக்கு ஒரு அவார்டு கொடுக்கணும். ஆனா இதெல்லாம் நான் அன்னைக்கு இங்க இப்ப நடக்கும்னு நினைக்கல. ஆர்பிஎஸ் மணி நான் வந்தது சரி, அவர் கையால் கொடுத்துட்டா ரொம்ப மிகச்சிறிய சிறப்பா இருக்கும். டொனேஷன் வந்து பிளட்டுக்காக கொடுத்து அவ்வளோ நிறைய பிரேதங்களை வந்து அவர் பண்றேங்கிறாரு. நிறைய ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதரை உங்க குழந்தைகளை உங்கள் முன்னாடியில் அறிமுகம் தெரிவதில் நான் மிகச்சிறந்த மகிழ்ச்சி கொள்கிறேன். அவருக்கு தாயுமானவன், தாய் தான் நம்மளுக்கு எப்பயுமே. கடவுளை நம்ம யார் உருவ பார்க்குறோம்? தாயுமானவன். இவரை வந்து நான் வந்து அந்த உருவலை பார்க்கறதுனால தாயுமானவன் பாலகுமாரன் நாவல்னா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ அவரோட நாவல் அந்த தாயுமானவன் நாவல் ரொம்ப பிடிக்கும். சரி, அவருக்கு தகுந்த ஒரு இது நான் அதை தேர்ந்தெடுத்தேன்.